Today we are going to eat one exotic dish. இங்கே ஃபிலிப்பைன்ஸில் இங்கே நிறைய மக்கள் அதுதான் சாப்பிடுவாங்க. இந்த ப்ராவின்ஸ் சைடு பார்த்திங்கன்னா வில்லேஜ் சைடெல்லாம் இந்த ரிவர் நிறையா இருக்கும். அங்கே ரிவரில் வந்து அதை கலெக்ட் பண்ணி அதை வந்து அவங்களே இங்கே காசு கொடுத்து எதுவும் வாங்க வேண்டாம், நம்ம நேராக ரிவரில் போய் காலையில் போவாங்க, இல்லைன்னா மதியம் போவாங்க, போய் அதை எடுத்து கொண்டு வந்து சமைச்சு ரைஸோடு வச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா சிப்பி கறின்னு சொல்லுவாங்க. அது சரியாக தெரியல, சிப்பி கறியா இல்லை வேறு எதுவுமான்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேங்கன்ட்டு. சரியா? ஃபோக்கஸ். ஓகே, இது பார்த்திங்கன்னா அப்படியே மீன் வாசனை தான் அடிக்குது இந்த தண்ணி. இதுதான் அது எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, இது மொத்தம் பார்த்திங்கன்னா 4 cups. ஈச் கப் வில் பி ஹியர் இன் பிலிப்பைன்ஸ் 20 peso. ஒவ்வொரு கப்பும் பார்த்திங்கன்னா 20 peso. இங்கே உள்ள காசுக்கு ஒரு கப்புக்கு இந்த இது பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு 20 peso இங்கே உள்ள காசுக்கு. ஸோ நான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா காமிக்கிறேங்க பாருங்கள். நிறையா இது மிக்ஸ் ஆகிருக்குது. ஸோ இதுதான் அது பாருங்க. இது இன்னும் ஓப்பன் பண்ணல. இதை பார்த்தீங்கன்னா I can't open properly, but it's very hard. I don't have nails. எனக்கு நகம் இல்லாததுனால அது ஓப்பன் பண்ண முடியல. சில இது ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஏதாவது ஓப்பன் பண்ண முடியுமான்ட்டு. இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். This is not book kayak, right? No, I don't know what's that. Are you sure what's that? Then they will see. Give comments below. Show Kailian, show what's this. Give a comments for what's this kind of. I don't know what kind of this one. I'm just asking to the Filipino guys who are just watching this video. Okay, இது என்ன தெரியல. இது ஒரு இது மிக்ஸ் ஆயிருக்குது இதோட. You take no, wait. Because something you need to show them. If it is தண்ணியோட இருக்கிறதுனால ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஸோ ஹோல்ட் பண்ண போதுனால தான் ட்ரை. ஸோ அந்த பார்த்தீங்களா, ஓப்பன் பண்ணிட்டேன். ரொம்ப ஹார்டாக இருக்குது. 1 minute. ஏக்கி ஸ்விட்ச். See this one? This is the one. உள்ள பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்ட்டு வலுவலுன்னு இருக்கும். அதாவது அதோட மீட் இதுதான் அது. இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்ட்டு வலுவலுன்னு இருக்கும். இதுதான். இதை வந்து அப்படியே தண்ணியில் போட்டு they will make in hot water boil and then they will add some vinegar or bagong. Bagong means அது என்னென்னா ஃபிஷ் சாஸ்ன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் salty sauce. Okay, they used to do that. See here. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. ஓகே, ஒன்ஸ் இது குக் பண்ணி வச்ச உடனே நான் காமிச்சேன் அப்படின்னு. Ginger. Oh, what's happening in my ginger fresh from my garden? Yeah. Oh, we still already have. See, the sweet potato. It's coming. So I'm gonna take a little bit for that one. I think this one is enough. I just put mga kailyan. So, kainan na. Sige. Okay. Now we have prepared the dish. நான் அப்போ காமிச்சேன் இல்லைங்களா அந்த ரிவரில் எடுத்தது. ஸோ அதை குக் பண்ணியாச்சு. அதோட சேர்த்து இந்த கமாத்திஸ். Then this one. I will show you the exact dish. What I see here. This one is the one. வாட் த நேம்? புக்காய். எனக்கு பேர் கரெக்டாக சொல்ல தெரியல. இதுதான் அந்த புக்காய். இங்கே எல்லாமே நல்லா விரிஞ்சு வந்து இது அதோட சூப் தான். இதில் பார்த்தீங்கன்னா யூ ஜஸ்ட் புட் வினிகர், ஜிஞ்சர் அண்ட் சால்ட் ஒன்லி. ஜிஞ்சரும் அதாவது இஞ்சியும் சால்ட்டு மட்டும்தான் போட்டு நல்லா வேக வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க எப்படி இருக்குது உள்ள. இதுதான் அதோட மீட்டு. இது ஜஸ்ட்டு இந்த மாதிரி இப்படியே எடுத்து இந்த இதை இப்படி எடுத்துட்டு இதை அப்படியே சாப்பிடலாம். ஜஸ்ட் சால்ட்டாக ரொம்ப ஒரு லைட்டாக சால்ட்டியாக தான் இருக்கும்.
மீட் நல்லா குக்காக இருக்கும். எனக்கு இது ரொம்ப ஜாஸ்தியாக குக் பண்ண வேண்டாம், லைட்டாக ஒரு 1/2 அன் ஹவர் குக் பண்ணால் கூட போதும். அதுக்குள்ளே எல்லாமே வெந்துடும் நல்லா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த இது நம்ம மேக்ஸிமம் சாப்பிட்ருக்க மாட்டாங்க நிறைய பேர். ஸோ இதுதான் ரைஸோட வச்சு நம்ம சாப்பிடுவோம். ஓகேங்களா? ஓகே கைஸ், ஐ ஹோப் you like this video. You try first, huh? Okay. I will try that one also. Wait, I will use my hand. கையில் ஹாட்டாக இருக்குது. You want the soup? லிட்டில் பிட். கொஞ்சம் போட்டு பாருங்க. இது இப்படி எடுத்துட்டு ரைஸோட வச்சு இந்த ஜிஞ்சர் டேஸ்ட்டு, இஞ்சி எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மேக்ஸிமம் நம்ம எல்லாம் மசாலா சேர்த்துருக்கோம். இது மசாலா இல்லாமல் ப்ளைன் ஆகும், பட் டேஸ்டி, வெரி டேஸ்டி. ஓகே கைஸ், ஐ ஹோப் எவ்ரிஒன் என்ஜாய் திஸ் வீடியோ. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் தென் கமெண்ட். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். We'll see you on the next video. Bye.